ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, இந்த ஆம்பை பற்றி தான் நம்ம டீட்டெயில்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஆம்பு பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட வந்து ரிப்பேரிங் ஒர்க்காண்டி வந்துச்சு. இதில் என்ன ஃபால்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சுவிட்ச் ஃபால்ட்டு தான். இந்த சுவிட்ச் பார்த்திங்கன்னா வந்து துரு பிடிச்சிருச்சு. இந்த சுவிட்ச் பார்த்திங்கன்னா நல்லா துரு பிடிச்சிருச்சு. நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். துரு பிடிச்சிருச்சு. அதை வந்து நம்ம வந்து டேகிள் சுவிட்ச் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அதை வந்து யூஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஐடியா பண்ணியிருக்கேன். சுவிட்சை வந்து நல்லா மாற்றிட்டு, மைக்கெலாம் தேவையில்லை இந்த செட்டுக்கு, அதனால் மைக்கெல்லாம் எடுத்துகிட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு இது பண்ணியிருக்கேன். எல்லா ஒர்க்கும் முடிச்சுட்டு உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி அது ஒரு வீடியோவை கூட நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த ஆம்பு பார்த்திங்கன்னா சவுண்ட் குவாலிட்டிலாம் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குது. ஆனால் வந்து இந்த சுவிட்சு தான் ஃபால்ட்டு, வேறு ஒன்றும் இல்லை. லைட்டாக வேணால் உங்களுக்கு ஆடியோ டெஸ்ட் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இந்த வீடியோவிலே கண்டினியூ பண்ணி நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். நீங்களே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இதோட ஆடியோ டெஸ்ட் பார்த்தீங்கன்னா, இது பார்த்திங்கன்னா இது என்ன எப்படி இதோட ஸ்பெசிஃபிகேஷன்லாம் கொஞ்சம் பார்ப்போம். இது பார்த்திங்கன்னா ஒரு டிரான்சிஸ்டர். இது என்ன டிரான்சிஸ்டர்னு பார்த்திங்கன்னா மெட்டல் டிரான்சிஸ்டரு. இது வந்து அவுட் சைட் பார்த்திங்கன்னா டிரான்சிஸ்டர் இருக்குது. இதில் ஃபுல்லாக 4 டிரான்சிஸ்டர் இருக்குது. இதோட டிரான்சிஸ்டர் நம்பர் பார்த்திங்கன்னா 2N3055 அந்த டிரான்சிஸ்டர் போட்டிருக்காங்க. அந்த டிரான்சிஸ்டர் யூஸ் பண்ணப்பட்ட ஒரு ஆம்பு தான் இது. இதில் வந்து 6 கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. பேஸ் 1, பேஸ் 2, ட்ரிபிள், வால்யூம். இதில் வந்து வேறு ஒன்றும் இதில் ஸ்பெஷலாக எதுவும் இல்லை. இதை நம்ம வந்து இங்கே நான் வந்து இந்த இன்புட்டை மட்டும் எடுத்துட்டேன். இந்த இன்புட்டை எடுத்துகிட்டு இந்த யூஎஸ்பியில் பார்த்திங்கன்னா டைரெக்டாக லைன் கொடுத்துருக்கேன் வால்யூம் கண்ட்ரோல்லேருந்து. அதே மாதிரி பவர் சப்ளைக்கு பார்த்திங்கன்னா இந்த லைனை ஷார்ட் பண்ணிட்டேன். அதை ஷார்ட் பண்ணி வச்சுருக்கேன். வேறு இதில் வந்து ஒன்றும் இல்லை. இதை நான் ஒர்க் முடிஞ்சு இன்னொரு வீடியோவாக உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.